ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சுமா ஸ்பீக்கிங் சேனல். இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக வடை செஞ்சுட்டு இருக்கிறேன். பாருங்க, ரொம்ப மழையா இருக்கு, ரெயினா இருக்கு. பாருங்க, கொஞ்சம் வடை ரெடி ஆயிடுச்சு. இந்த வடை வந்து உளுந்த வடை, நல்ல கிறிஸ்பியா இருக்கு. நீங்களும் இந்த மழை காலத்துக்கு நல்லா ஈவினிங் இப்படி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்களும் ஈவினிங் உங்க வீட்டில் என்ன ஸ்நாக்ஸ் பண்ணீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சுமா ஸ்பீக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.